நாட்டுக்கோழி கறி. கசகசா சேர்த்துக்கலாம், பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கிறது சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், தேங்காவை திருவி வச்சுருக்கோம், அரைச்சி ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் மசாலா அரைச்சி வச்சாச்சு. நாட்டுப்புளி சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம், பட்டை கிராம்பு 2 சேர்த்துக்கலாம், வெள்ளைக்கொன்று கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், இன்னும் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், தண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம், மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம், கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சா நாட்டுக்கோழி சூப் ரெடி ஆகிடும். நாட்டுக்கோழி ரசம் அல்லது நாட்டுக்கோழி சூப்பு ரெடி ஆகிடுச்சு. வச்சுருக்கிற தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம், மசாலா ஆட் பண்ணிக்கலாம், ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வச்சுக்கலாம். 50 கிராம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். குழம்பு தாளிச்சு கட்டிடலாம். கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு 2 சேர்த்துக்கலாம், 2 பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம், வச்சு ஒரே ஒரு பீஸ் ஆனியன் சேர்த்துக்கலாம், ஊற்றிடலாம், கலக்கிட்டால் குழம்பு ரெடி.